இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட வரன் தேரும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் வழங்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா முற்றிலுமான இலவச வரன் பதிவுங்க. ஸோ இந்த பதிவின் மூலம் உங்களுக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். பெயர் ஸ்ரீபிரியா, வயது 42 வயது ஆகுதுங்க. ராசி துலாம் ராசிங்க. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்துல வாணியம் செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. படிப்பு 12ஆம் வகுப்பு முடிச்சுட்டு இவங்க காஃபி ஷாப் வந்து சொந்தமாக வச்சு ரன் பண்ணிட்டு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடியவருக்கு முதல் வரனாக இருந்தாலும் சம்மதம், இரண்டாம் வரனாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் வசிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு திருமணமாகி இவங்களுடைய முதல் கணவர் வந்து வேறொரு பெண்ணோட அஃபேர் வச்சுட்டு அந்த பொண்ணுடைய திருமணமும் பண்ணிக்கிட்டதுனால இவங்க தனியாக பிரிஞ்சு வந்துட்டு ஒரு காஃபி ஷாப் வச்சு நல்ல ஒரு வருமானம் பார்த்துட்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறதுனால தனக்கும் தன்னோட குழந்தைக்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு அன்பான துணை வேணும், எனக்கு வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணமகன் ஓரளவு படிச்சிருந்தாலும் ஓகே, படிக்கலனா கூட ஓகே அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சொந்தமாக ஒரு 2 வீடு, அது இல்லாமல் ஒரு 20 சென்ட் நிலம் இருக்கிறதாவும் சொல்லி இவங்க அம்மா வீட்டு சைடு இவங்களுக்குலாம் அதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால என்ன சொல்ல வராங்கன்னா, வீட்டோட மாப்பிள்ளையாக வந்தாலும் சரி, இல்லை எல்லாத்தையும் விற்று எடுத்துகிட்டு நான் அவரோடையே போகிறதுனாலும் எனக்கு சம்மதம். அவருக்கு திருமணமாகி குழந்தை இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன். நான் எனக்கும் என்னோடய குழந்தைக்கும் நல்லா அன்பாக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டா மட்டும் போதும் தாங்க எதிர்பார்க்குறாங்க. மேலும் இந்த மணமகளை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளவும். அடுத்த வரன் பெயர் பார்த்தீங்கன்னா ரேணுகா, வயது 38 வயது ஆகுதுங்க. ராசி விருச்சக ராசிங்க. ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்துல வாணியம் செட்டியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. படிப்பு எம்காம் முடிச்சுட்டு இவங்க கோர்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் ஜாபில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு 2ஆம் மனம் தாங்க. வரக்கூடியவருக்கு முதல் வரனாக இருந்தாலும் சம்மதம், 2ஆம் வரனாக இருந்தாலும் சம்மதம்னு சொல்லியிருக்காங்க. முகவரின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் வசிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு சொந்தமாக ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குங்க. அது இல்லாமல் ஒரு 2-3 வீடுக்கு மேலே வாடகைக்கு விட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு ஒரே பெண்ணுங்கிறதுனால இவங்க அப்பா வந்து இவங்க முதல் வாழ்க்கை சரியாக அமையாதனால இப்போ வரக்கூடிய வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்களாம் எதுவும் இல்லாதனால வரக்கூடியவருக்கும் குழந்தைங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய அப்பா என்ன சொல்ல வராங்கன்னா, என்னோடய பொண்ணு நல்லபடியாக அன்பாக பார்த்துக்கிட்டா மட்டும் போதுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு அம்மா இல்லைங்க, அப்பா மட்டுங்கிறதுனால வரக்கூடியவருக்கு ஓரளவு பெரிய குடும்பமாக இருந்தாலும் ஓகே, ஆனால் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு தாங்க இவங்க எதிர்பார்க்குறாங்க. மாப்பிள்ளை ஓரளவு படிச்சிருக்கணும், அதாவது ஒரு டிகிரி முடிச்சுட்டு நிரந்தரமான, அதாவது குறைவான சம்பளமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு நிரந்தரமான வேலையிலே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி வேலை இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பிஸ்னஸ் வச்சு தர ரெடியாக இருக்கிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய முழு விவரங்களையும் எங்களுக்கு அனுப்பி வைங்க. நாங்கள் மணமகள் வீட்டாருக்கு சென்ட் பண்ணி அவங்களுக்கு ஓகேங்கிற பட்சத்தில் மணமகள் வீட்டாரோட ஃபோன் நம்பர் இலவசமாகவே வழங்கப்படுங்க. இதற்கு நீங்கள் எந்த வித கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இது முற்றிலும் முழுக்க இலவசமான வரன் பதிவு மட்டுமேங்க. மேலும் இது போன்ற பதிவுகளை பெற நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.